ஜஸ்ட் மினிட்ல இந்த உலகத்திலே அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிற உயிரினங்களை பத்தி பார்க்கலாம். நம்பர் 8 பூனைகள். இந்த பூனைகளை மோஸ்ட்லி நம்ம வீட்ல வச்சு வளர்க்க தான் யூஸ் பண்ணுவோம். இந்த உலகத்துல மொத்தம் 70 கோடி பூனைகள் இருக்குது. நம்பர் 7 பன்னிகள். இந்த பன்னிகளை மோஸ்ட்லி சாப்பிடுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. சைனால இருக்கிற மக்கள் தான் இந்த பன்னிகளை அதிகமா சாப்பிடுறாங்க. இந்த உலகத்துல மொத்தம் 79 கோடி பன்னிகள் இருக்குது. நம்பர் 6 மனுஷங்களுக்கு ரொம்ப பிடிச்ச and ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த நாய்கள் உலகத்துல மொத்தம் 90 கோடி இருக்குது. நம்பர் 5 பன்னிகளை மாதிரியே சாப்பிடுறதுக்கு அதிகமா யூஸ் பண்ணப்படுற ஆடுகள் உலகத்துல மொத்தம் 100 கோடி இருக்குது. நம்பர் 4 மனுஷங்களுக்கு பல வகையில யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாடுகள் இந்த உலகத்துல மொத்தம் 110 கோடி இருக்குது. நம்பர் 3 பால் கம்பளி அப்படின்னு சொல்லப்படுற உள்ளு and சாப்பிடுறதுக்கு இந்த மாதிரி பல இதுக்கு யூஸ் ஆகிற செம்பரி ஆடுகள் இந்த உலகத்துல மொத்தம் 118 கோடி இருக்குது. நம்பர் 2 மனுஷங்களை பல்லாயிரம் வருஷமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு உயிரினமான எலிகள் இந்த உலகத்துல மொத்தம் 700 கோடி இருக்குதான். லிஸ்ட்ல நம்பர் 1 மனுஷங்களான நம்ம தான் இருக்கிறோம். இந்த உலகத்துல மொத்தம் 800 கோடி மனுஷங்களுக்கு மேல இருக்காங்களா. கமெண்ட்ஸ்ல வந்துட்டு எறும்பு பூச்சி எல்லாம் ஏன் சொல்லல அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் எண்ண முடியாத அளவுக்கு அதிகமா இருக்கும்.